Hi friends, இன்னைக்கு பட்டாணி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 5 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இருந்தா அது கொஞ்சம் சேர்த்திக்கங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் குறகுறன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர்ல கொஞ்சமா எண்ணெய் நெய் சேர்த்திட்டு பிரிஞ்செல்லாம் ஒரு அன்னாசி பூ சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமானதும் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் சேர்த்திக்கலாம். எண்ணெயிலே நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறணும். அடுத்து நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்திக்கலாம். பட்டாணியும் நம்ம சேர்த்த மசாலாவோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு, அரை லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்திக்கலாம். சேர்த்த அரிசி இப்போ பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ப்ரெஷர் வச்சு 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பட்டாணி சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.